ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியிருந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் மோஸ்ட்டாக குக்கிங் முடியவுமே கிச்சன் கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால கிச்சனில் உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முன்னாடிலாம் எனக்கு வீக்லி 1 டே லீவ் இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணிவிடுவேன். இப்போது ஆஃப்டர்நூன் டைமிங்கில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். 2 to 5 நான் வீட்டுக்கு வந்துடுவேன். சண்டேவுமே ஒர்க் இருக்குது. ஸோ இந்த டைமிங்கில் நம்ம க்ளீன் பண்ணாதான் உண்டு அப்படின்னு சொல்லிவிட்டு வீக் டேஸ்லேயே மார்னிங் ஒரு 7 கிட்ட க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு செல்ஃபில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் மோஸ்ட்டாக காலி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு க்ராசரி பாக்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டேன். செல்ஃபில் நான் பேப்பர் போட்டு தான் எல்லா திங்ஸுமே வச்சுருப்பேன். அப்படின்றதுனால எண்ணெய் பிசுக்கு எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீனர் லிக்விட் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா ஒயிப் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தாச்சு செல்ஃப் எல்லாமே. செல்ஃபை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டீல் ரேக்கு, ஆயில் பாட்டிலு, உட்டன் ஸ்டாண்டு, இது எல்லாமே க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன். ஆஃப்டர்நூன் 2 o'clock கிட்டே வந்துட்டு பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் திங்ஸ் இருந்தது. அதை ஃபுல்லாக எடுத்து ஹாலில் வச்சுட்டேன். ஹாலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணுற ஒர்க் இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு இதை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டேன் 1 by 1. கேஸ் ஸ்டவ்க்கு ஆப்போசிட்டில் உள்ள கவுண்டர் டாப்பு, கிச்சன் செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கிச்சன் க்ளீனர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி முடிக்கவுமே அந்த இடத்துல தண்ணி ஊற்றி ஒய்ப்பர் வச்சு ஒய்ப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வெட் கிளாத்தும் போட்டு தொடச்சி எடுத்துட்டேன். ஒரு சைடு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்தோடனே மிக்ஸி க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மிக்ஸி ஸ்க்ரப்பர் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் போடாமல் நான் கிளாத் ஸ்க்ரப்பர் தான் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லாததுனால கேஸ் ஸ்டவ்வை கவுண்டர் டாப்பில் வச்சே தான் க்ளீன் பண்ணேன். தனியாக எதுவுமே ரிமூவ் பண்ணலை. கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் உள்ள டைல்ஸில் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் பிசுப்பாக இருந்தது. சமைக்கும் போது எண்ணெய் தெறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பண்ணாலுமே எப்படினாலும் எண்ணெய் தெறிச்சிருது. கிச்சன் டைல்ஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் உள்ள கவுண்டர் டாப்பையும் நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். வெட் கிளாத்லாம் வச்சு எதுவும் தொடச்சி எடுக்க போகிறதில்ல, தண்ணி ஊற்றியே அலசி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஸ்டவ்வை கவுண்டர் டாப் அந்த சைடு ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி வைப்பர் வச்சு தள்ளி விட்டுட்டேன். எனக்கு அது ஃபுல்லாகவே சிங்கில் தான் போய் விடும் அந்த தண்ணி ஃபுல்லாகவே. அதனால் தண்ணி நிறையாவே விட்டு வைப்பர் போட்டுட்டேன். கிச்சன் க்ளீனிங் ஒர்க் மட்டும் ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது சிங்க்குக்கு ஆப்போசிட்டில் உள்ள டைல்ஸு, அப்புறம் சிங்க்கு, அப்புறம் அந்த கரண்டி ஸ்டாண்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து வச்சிட்ருந்தேன். இந்த ஒரு சைடு மட்டும்தான். தண்ணி பானையை மட்டும் இந்த சைடு க்ளீன் பண்ண சைடு உள்ள கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீனர் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கீழே ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கரண்டி ஸ்டாண்டையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள கரண்டியை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அதையும் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் எடுத்த மாதிரி இருந்தது. கரண்டி ஸ்டாண்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிங்க் பக்கத்தில் உள்ள டைல்ஸு, அப்புறம் அந்த டேப்பையும் கையோடு க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அதில் ஒரு சோப்பு ஸ்க்ரப்பர்லாம் ஒரு ஸ்டீல் ரேக்கில் போட்டு இந்த டேப்பில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அது கொஞ்சம் ரஸ்டான மாதிரி இருந்தது. அது ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு ரிமூவ் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு.
குக்கரில் ரைஸ் வச்சுட்டு க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு செல்ஃப்லாம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப்லாம் நல்லாவே ட்ரை ஆனதுக்கப்புறம் பேப்பர்லாம் அதில் விரிச்சிட்டு ஒவ்வொரு க்ராசரி ஐட்டம்ஸாக வந்துட்டு ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கிளாஸ் கண்டெய்னர் யூஸ் பண்ணணுன்னு ஆசை தான். ஆனால் அது அடிக்கடி உடஞ்சிரும் அப்படின்னு ஒரு பயத்தினாலேயே கிளாஸ் வாங்காமல் இந்த மாதிரி ஒயிட் கலர் கண்டெய்னராக இருந்தால் என்ன பொருள் இருக்குது அப்படின்றது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆஃப் 8 கண்டெய்னர்ஸ் வந்துட்டு நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்துட்டு 1100 ml 1 kg கிட்ட வரைக்கும் பிடிக்கும். இதோட ப்ரைஸ் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் நான் இதை வாங்கியிருந்தது. இப்போ ஒரு 1 year கிட்ட ஆயிடுச்சு. பாக்ஸோட குவாலிட்டியுமே ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு ஏர்டைட் கண்டெய்னர் தான். அதே மாதிரி 700 mlக்கு ஒரு செட் ஆஃப் 8 கண்டெய்னர்ஸ் வாங்கியிருந்தேன். இதில் வந்துட்டு நம்ம ஒரு 1/2 kg பக்கத்தில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயுமே 1 by 1 க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் போட்டுட்ருந்தேன். இந்த கண்டெய்னர் வந்துட்டு ஒரு 4 செக்ஷனாக இருக்கும். இதில் டோட்டலாக வந்துட்டு 2.5 liters வந்துட்டு பிடிக்கும். நான் இதில் வந்துட்டு சுண்டல், பச்சை பயிறு அந்த மாதிரி பயிறு வகையாக போட்டு வச்சுருந்தேன். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு இருந்தாலுமே அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் கிச்சன் க்ளீன் பண்ணால் மட்டுமே. நான் இந்த சின்ன பாக்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கிற பாக்ஸுக்கு மேலேயே வச்சுட்டேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிச்சன் கவுண்டர் டாப்பில் வைக்கிற திங்ஸ்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உட்டன் பிளேட்டில் ஒரு ஷீட்டு விரித்து உப்பு ஜாடியும் ஆயில் பாட்டிலும் நான் இதில் தான் வச்சுருப்பேன். ஸோ உப்பு வந்துட்டு ரீஃபில் பண்ணிவிட்டு கல்லுப்பு நைஸ் உப்பையும் அதில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த உட்டன் ஸ்பூன் ஸ்டாண்டில் நான் சில்வர் ஸ்பூன்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு அதில் உட்டன் ஸ்பேச்சுலாலாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பெப்பர் ஷேக்கரையும் அதுக்கு பக்கத்துலேயே வச்சுட்டேன். அடுத்தது ஒரு ஸ்பைஸ் ரேக்கு. இதில் டோட்டலாக வந்துட்டு 8 பாக்ஸ் இருக்கும். இதில் வந்துட்டு சமையலுக்கு அடிக்கடி தேவைப்படுற மாதிரியான பொருள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்துட்டு 50 grams பிடிக்கும், அவ்வளோதான் இதோட கெப்பாசிட்டியே. இதில் வந்துட்டு சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம், பட்டை, கிராம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு போட்டு வச்சுருந்தேன். இதை வந்துட்டு என்னோடய கேஸ் ஸ்டவ்வுக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு ஸ்டீல் ரேக் வச்சு அதில் தான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அதில் வச்சு பார்த்தேன், மூவ் ஆகுற மாதிரியே எனக்கு கரெக்டாக இருந்தது. அப்புறம் அப்படியே ஸ்டீல் ரேக் பக்கத்தில் வந்துட்டு ஒரு கட்லரி ஸ்டாண்ட் வச்சுருந்தேன். அதில் ஒரு இதில் வந்துட்டு ஸ்பூனு, ஒரு இதில் ஃபோக்கு, ஒரு இதில் நைஃப் வந்துட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படியே அந்த ஸ்டீல் ரேக் பக்கத்துலேயே ஒரு கட்லரி ஸ்டாண்டு தான் வச்சுருந்தேன். அதில் ஸ்பூனு, நைஃபு, ஃபோக்கு அப்படின்னு 3மே தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்துருப்பாங்க. ஃபோக் வைக்கிற இடத்துல நான் வந்துட்டு பீலரு, சிசரு, விஸ்கெல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதை நான் ஏற்கனவே ஒரு மினி விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் அப்படியே அந்த ஸ்டீல் ரேக்கில் ஃபில்டர் காஃபி மேக்கரும், அதுக்கு கீழே அப்படியே செராமிக் கப்பு, அப்புறம் நெய் பாட்டில்லாம் அங்கே தான் வச்சுருந்தேன். எனக்கு செராமிக் கப்பு நிறையா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. உடச்சிருவேன் அப்படின்ற பயத்தினால தான் இன்னும் எதுவும் வாங்கலை. அப்புறம் அப்படியே அந்த உப்பு ஜாடி வச்சுருக்கிறதுக்கு ரைட் சைடில் வந்துட்டு பிளேட் ஸ்டாண்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வச்சிட்ருந்தேன். நான் இந்த செல்ஃபில் தான் வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு அங்கே வைக்கிறது கொஞ்சம் நீட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அதனால கவுண்டர் டாப்லேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் செல்ஃபில் வைக்கிற திங்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்ருந்தேன். செல்ஃபெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சிங்க் பக்கத்துலேயே ஒரு ட்ரைனர் ரேக் வச்சுருப்பேன். அது வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் தான். அதையும் க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகுறதுக்காண்டி வெளியில் போய் வச்சுட்டேன். எல்லா திங்ஸையுமே நம்ம சிங்கில் போட்டு தான் க்ளீன் பண்ணுறோம். ஸோ சிங்க்கை நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் டச்சே சிங்க் க்ளீனிங் தான். அதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒய்ப்பர் எடுத்து பார்த்தேன். ஒய்ப்பருமே ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிவிட்டு அப்படியே ஒர்க்குக்கு கிளம்பியாச்சு. மார்னிங் ஒரு 7க்கு ஸ்டார்ட் பண்ணேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஊடால 2 டைம் கேப் விட்டாச்சு. நைட்டு 9க்கு மேலே வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி குடத்தை எடுத்துகிட்டு அந்த பிளேஸில் வச்சுட்டேன். நான் ஃபஸ்ட்டு தண்ணி குடத்துக்கு ஸ்டாண்ட்லாம் எதுவும் வைக்க மாட்டேன். அதனால அந்த இடம்லாம் தண்ணி பட்டு ஒரு மாதிரி ஒயிட் கலரில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்டாண்டு போட்டு வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரைனர் ரேக்குமே நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. அதையும் எடுத்து அதோடய பிளேஸில் வச்சுட்டு நைட்டு டின்னருக்கு தோசை தான் ஊற்றலான் இருந்தேன். ஒரு சைடு தோசை ஊற்றிட்டு இருந்தேன், இன்னொரு சைடு வந்துட்டு ரவையை ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்துட்டு கண்டெய்னரில் கொட்டுறதுக்கு முன்னாடியே நான் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு தான் எப்போயுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அப்போ தான் பூச்சி எதுவும் வராது அப்படின்றதுனால. அவ்வளோதான், க்ராசரி ஐட்டம்ஸும் சரி, கவுண்டர் டாப்பில் வைக்கிறதும் சரி, எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சுட்டேன்.
நைட்டு 10 கிட்ட எல்லாமே அந்தந்த ப்ளேஸில் எடுத்து வச்சு முடிச்சாச்சு. முடிக்கும் போது அவ்வளோ டயர்டாக ஃபீல் பண்ணேன். காலெலாம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எவ்வளோ தான் பெயின் இருந்தாலுமே நம்ம கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைனல் லுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அப்படியே அந்த விண்டோவுக்கு கீழே ஒரு எலிஃபண்ட் ஸ்டாண்ட் வந்துட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் இருக்கிற அந்த டெக்கார் வந்துட்டு நானே பண்ணது. கார்ட்போர்டில் 2 சைடுமே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்துட்டு வச்சுருந்தேன். ஆயில் பாட்டில் மட்டும் ட்ரை ஆகாததுனால அதில் ஆயில் மட்டும் ஊற்றாமல் அதை அப்படியே வச்சுருந்தேன். க்ளீன் பண்ணி முடிக்கவும் கிச்சனோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.